ஹாய், உங்கள் நேம்? என் நேம் ஆஷ்லி. ஆஷ்லி. உங்களுக்கு பிடிச்ச பைக் நேம்? இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன். உங்களோட ஃபேவரட் அந்த பைக் எதனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பைக்ஸ்னால் அவ்வளோ பிடிக்காது. இருக்கிறதுலே இப்போது எனக்கு ஐ டோன்ட் ரியலி டிரைவ். ஸோ நான் பேக்கில் இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக இருந்தால் பிடிக்கும். அது இந்த பைக் அந்த மாதிரி இல்லை. எனக்கு விண்டேஜ் பைக்ஸ் பிடிக்கும். அப்புறம் உட்கார கம்ஃபர்டபுளாக இருந்தால் பிடிக்கும். ஸ்போர்ட்ஸ் பைக் பிடிக்காது. லைக் அந்த பேக்கில் உட்காரால் மேலே உட்கார மாதிரி இருக்கும்.